ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி எல்லாருக்கும் போன்லெஸ் சிக்கன் கிரேவி செஞ்சு காட்ட போகிறேன். இந்த சிக்கன் கிரேவி ரொட்டி, பராட்டா எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். வாங்க இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். நான் சிக்கன் கிரேவி செய்கிறதுக்காக 500 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 2, தக்காளி 1, கடுகு வெந்தயம் 1 டீஸ்பூன், ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் 1 டீஸ்பூன், கருவேப்பட்டை 2, ஏலக்காய் 4, கிராம்பு 5, மிளகு 5, மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், சிக்கன் மசாலா 1 டீஸ்பூன், சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், பப்ரிகா பவுடர் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன். சிக்கன் ஃப்ளேவரில் மேகி எடுத்திருக்கேன். இது விருப்பம்னா போடலாம், கட்டாயம் இல்லை. பேன் அடுப்பில் வச்சு சூடானதும் அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம், கருவேப்பிலை, கருவேப்பட்டை, ஏலக்காய் எல்லாம் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது லைட் ப்ரௌன் கலராக ஃப்ரை ஆனதும் அதில் வெங்காயம் போடுங்க. வெங்காயம் போட்டதும் நான் எப்போயுமே உப்பு போட்டுருவேன். அப்போ தான் நல்லா வதங்கும், கருகாமல் வதங்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு பேனை க்ளோஸ் பண்ணி வைங்க. க்ளோஸ் பண்ணி வச்சா தான் சூட்டில் நல்லா வதங்கும். நாங்கள் எப்பயுமே வதக்கையில் அடுப்பை கூட வைக்கக்கூடாது, குறைச்சி தான் வச்சு சமைக்கணும். இப்போது தக்காளியும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஆட் பண்ணி அதையும் மூடி வச்சுருவோம். இப்போது தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் நாங்கள் மசாலா ஆட் பண்ண போகிறோம். மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், பப்ரிகா பவுடர், கரம் மசாலா பவுடர், சிக்கன் மசாலா பவுடர் எல்லாத்தையும் நாங்கள் இப்போ மிக்ஸ் பண்ணுறோம். இப்போ நான் மசாலா மிக்சிங்கை காட்டுறேன், பாருங்கள் எப்படி மசாலா மிக்சிங் ஆகிருக்குன்னு. இப்போ நான் சிக்கன் ஆட் பண்ண போகிறேன். சிக்கனை ஆட் பண்ணி மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்க போகிறேன். சிக்கன்லேருந்து தண்ணி வரும், அதனால நாங்கள் ஸ்டார்ட்டில் தண்ணி ஊற்ற தேவையில்லை. சிக்கனை கொஞ்சம் நேரம் மூடி வேக வச்சுட்டு அதுக்கு பிறகு நான் மேகி எடுத்திருக்கேன். எடுத்து சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதையும் சிக்கன் கிரேவியோடு மிக்ஸ் பண்ணி வைக்கிறேன். இப்போ நான் க்ளோஸ் பண்ணி நல்லா வேக வைக்க போகிறேன். ஓகே, இப்போ சிக்கன் நல்லா வெந்துட்டுருக்கு. நாங்கள் எப்பயுமே சிக்கனை நல்லா வேக வைக்காமல் கிட்ஸுக்கு கொடுக்கக்கூடாது. கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிடக்கூடாது. ஏன்னா சிக்கன் நல்லா வேகாட்டியே சீக்கிரமாக ஃபுட் பாய்சன் ஆகும். ஓகே, இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வச்சு சிக்கன் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ நான் செஞ்ச சிக்கன் மசாலாவை பராட்டாவோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். நான் செய்கிற ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.